ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கிட்ஸ் லன்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி கேரட் சாதம் தான் செய்ய போகிறேன். நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தப்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வணங்கணும். பெரிய வெங்காயம் 1 கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்து நல்லா வெங்காயத்தை வந்து வதக்கிடலாம். அதுக்கப்புறம் ஒரு கேரட் திருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நெய் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். யாழினி பாப்பா வந்து காரம் வந்து அதிகமாக சாப்பிட மாட்டா, அதனால் லைட்டாக வந்து மிளகுத்தூள் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். காரம் வந்து சேர்க்கல. இதையும் சேர்த்து நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ் போல் நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாப்பாவுக்கு மட்டும் தான் கேரட் சாதம்ன்றதுனால கொஞ்சமாக வடித்து வச்ச சாதத்தை சேர்த்து கிளறி விட்டுட்டு லஞ்ச் பாக்ஸில் நான் போட்டுட்டேன். கூடவே வந்து ஒரு முட்டையை வேக வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து பேக் பண்ணியாச்சு. ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஒரு ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருந்தேன். அவ்வளோதான், பாப்பாவோட லஞ்ச் பேக் ரெடி ஆகிடுச்சு. பாப்பாவோட இன்னொரு லஞ்ச் இது தான்.